தமிழக அரசோட மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பத்தை இன்னும் நீங்கள் வாங்கலையா? கவலைப்படாதீங்க. உங்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் இந்த வீடியோ அமைய போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணிவிட்டு, நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல்னு இருக்கும், அதை கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டத்தை தமிழக அரசு வர்ற செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து அமுல்படுத்த இருக்கிறாங்க. இந்த திட்டத்துக்கான டோக்கன் மற்றும் விண்ணப்பம் கொடுக்கக்கூடிய பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு. பெறப்பட்ட விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்வதற்கான முதற்கட்ட சிறப்பு முகாம் ஜூலை 24ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த முதற்கட்ட சிறப்பு முகாம் ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரை நடைபெறும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில விண்ணப்ப பதிவு முகாம் தொடங்கப்பட்ட முதல் 3 நாள்லேயே 36 லட்சத்துக்கும் அதிகமான விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கிறதா தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு முகாமிலையும் பயணிகளோட விண்ணப்பங்களை சரிபார்க்கறதுக்கும் பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்களை பூர்த்தி செய்யறதுக்கும் உதவி மையங்களும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இதையடுத்து இப்போ வரைக்கும் விண்ணப்பங்களை பெறாதவங்களுக்காக 2ஆம் கட்ட முகாம்கள் நடைபெறுவதற்கு 4 நாட்கள் முன்னாடியே டோக்கனும் விண்ணப்பமும் வழங்கப்படும் அப்படின்னும் தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுவரை விண்ணப்பங்கள் வாங்காதவங்க அந்த சமயத்தில் விண்ணப்பத்தை வாங்கிக்கலாம் அப்படின்னும், இந்த 2ஆம் கட்ட முகாம்ன்றது ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலிருந்து தொடங்கி 16ஆம் தேதி வரை நடைபெறும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த முதற்கட்ட முகாமில் விண்ணப்பத்தை வாங்க முடியாதவங்க 2ஆம் கட்ட முகாமை பயன்படுத்தி விண்ணப்பத்தை வாங்கிக்கோங்க. இந்த உரிமை தொகை அடித்தட்டு மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதுபோல் மேலும் பயனுள்ள தகவல்களுக்கு இணைந்திருங்கள். இது மக்கள் வழிகாட்டி. நன்றி.